வெல்கம் டு கில்லாடி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை பிரியாணி. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் கரம் மசால் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 ஸ்பூன் பிரியாணி பவுடர், எண்ணெயில் வதக்கிறதுக்காக பட்டை, பூ, இலை, கிராம்பு, பச்சை மிளகாய் 2 நறுக்கி வச்சுருக்கேன், தயிர் 1 கப், மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்ல நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், புதினா இலை, மல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன், 4 முட்டையை நறுக்கி வச்சுருக்கேன், 1.5 கப் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் நெய், பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, பூ எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். 1 ஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் போட்டு வதக்கிடலாம். எண்ணெயில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இப்போ நீளமாக நறுக்கியிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்குற வர நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதங்கணும். அதுக்காக நான் இப்போது 1 ஸ்பூன் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்க்கறதுனால வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும், அதனால் அந்த ப்ராசஸ் சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ கண்ணாடி போல் நல்லா வெங்காயம் வதங்குற வர வதக்கிட்டு இப்போ 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம்ல அது சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா கண்ணாடி போல் வந்துடுச்சு பாருங்கள். வெங்காயம் வந்ததும் இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோம். இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வாசனை நல்லா போகிற வர நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாட நல்லா போனதும் மசாலாலாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துட்டு வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிற வர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாம் நல்லா வெங்காயத்தில் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம பிரியாணி பவுடர் சேர்க்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ 2 ஸ்பூன் பிரியாணி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம்ல அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலா வடை நல்லா போகிற வர எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 1/2 கப் தயிர் சேர்க்க போகிறேன். தயிரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு தயிர் வேண்டானா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி இதேமாரி சேர்த்து மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் தக்காளி சேர்க்கல, அதனால் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிரும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புதினா இலையும் மல்லி இலையும் நறுக்கி வச்சுக்கோம்னா அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ஆயிலில் நல்லா மிக்ஸ் ஆகிற வர நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் ஆல்ரெடி வெங்காயத்தில் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்ததுனால இப்போ அரை ஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நல்லா மசாலாவில் நல்லா சேர்த்து கிளறி விட்டுறலாம். இப்போ மசாலா அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக நீங்களும் சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். லைட்டாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் நம்ம இப்போ அரிசி சேர்த்துடலாம். 1.5 கப் பிரியாணி அரிசியை ஊற வச்சு எடுத்தோம்ல அதை சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு அரிசி நல்லா மசாலாலையும் எண்ணெயிலையும் மிக்ஸ் ஆகிற வர நல்லா கிளறி விட்டுறலாம். இப்படி கிளறதுனால கடைசி வெந்ததும் ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக இருக்கும் பார்க்க. அதனால் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணதும் இப்போ நான் 1.5 கப் பாஸ்மதி அரிசிக்கு 2.5 கப் தண்ணி சேர்க்குறேன். 1/2 கப் தயிர் வேறு சேர்த்துருக்கேன், அதனால் நான் 2.5 கப் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது காரமும் உப்பும் கரெக்டாக இருக்கான்னு லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்போனா கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அரிசி வேகிற வரை மூடியாச்சு. அந்த கேப்பில் இப்போ முட்டையை நம்ம வறுத்துடலாம். 2 ஸ்பூன் ஆயில், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஆயிலில் நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா மசாலாவும் நல்லா எல்லா இடமும் படுற வரை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் ஆனதும் 4 முட்டையை நறுக்கி வச்சுருக்கோம்ல அதை உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா பொரியிற வரை நல்லா பொரிச்சிக்கலாம். எல்லா முட்டையும் உள்ளே சேர்த்துடலாம். உங்களுக்கு இப்படி அரை முட்டையாக சேர்க்க வேண்டாம் அப்படின்னா முழு முட்டையாக கூட சேர்த்துக்கலாம். முழு முட்டையை 4 கீரைலாம் 4 பக்கம் போட்டுட்டு உள்ளே சேர்த்தா கூட மசாலா நல்லா உள்ளே இறங்கிடும். அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இப்போ அரையாக வெட்டி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பக்கம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் பாருங்கள் மசாலா நல்லா பொரிஞ்சவே இருக்குது. மறுபக்கமும் நல்லா பொரியணும். திருப்பி போட்டுட்டு எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ எல்லா பக்கமும் நல்லா பொரியிற வரை மசாலா நல்லா முட்டையில் இறங்குற வரை நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒவ்வொரு முட்டையாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் மசாலா எல்லா பக்கமும் நல்லா இறங்கி போயிருக்கு. எல்லா முட்டையும் பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ முட்டை ரெடி ஆகிட்டு இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இடையில ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் அடி பிடிச்சிரும். நல்லா வெந்து போயிருக்கு. லைட்டாக வேக வேண்டியிருக்கு. மறுபடியும் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போது நல்லா வெந்ததுக்கப்புறம் முட்டை உள்ளே சேர்த்துடலாம். இப்படி அரையாக உள்ளே சேர்க்கறதுனால முட்டையும் ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆகிரும். உங்களுக்கு அப்படி மிக்ஸ் ஆக வேண்டாம்னா நீங்கள் முழு முட்டையாக கூட எண்ணெயில் பொரித்து உள்ளே சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லா முட்டையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா லைட்டாக கிளறி விட்டுறலாம். முட்டையும் ரைஸும் மிக்ஸ் ஆகிற வரை லைட்டாக கிளறி விட்டுறலாம். முட்டை உடஞ்சிராமல் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக கிளறி விட்டுட்டு முட்டையும் ரைஸும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிறதுக்காக 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. வாசனை வீடு ஃபுல்லாக அடிக்குது. மல்லியெல்லாம் புதினால மேலே தூவிடலாம். தூவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு நெய் வாடை பிடிக்கும்னா இப்போ 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை. சூப்பராக முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.